Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா 471/DI பூம் ஊத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட வீடியோஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, டிராக்டரோட ப்ரைஸு, கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீல்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த மகேந்திரா 471/DI பூம் ஊத்துற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. MRF ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, பம்பரு, ஊக்கு பட்டனு, ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே மாதிரி உங்களோட டிராக்டர் மட்டும் விவசாய உபகரணங்கள், ரொட்டவேட்டர், கேஜிவில், ஜேசிபி எதாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. மேலும் நம்ம டீமு இன்னொரு சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட நேமு டிராக்டர் வீலுங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட லிங்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 471/DI 2015 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,55,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் இன்னமும் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.